வெல்கம் சூப்பர் பைக் சர்வீஸ் சென்டரில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு R15 V3யோட மாடிஃபை பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து டூரிங்கோசரம் இந்த ஹேண்டில் பேர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேண்டில் பேர் வந்து டியூக் 390 ஓடுது, கிளிப்பானு டியூக் ஓடுது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டிக்குமே மாடிஃபை பண்ணிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிருக்கோம். என்ன பண்ணிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஹோல்ஸ் போட்டு எங்கேயும் வந்து பழைய ஹோல்ஸில் போடாத புது ஹோல்ஸாக போட்டிருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வைசர் வந்து எல்லாம் கட் பண்ணுவாங்க. நிறையா பேர் வைசர் கட் பண்ணி போடுறாங்க. வைசர்லாம் கட் பண்ணிடுவாங்க. நம்ம கட் பண்ண கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் எப்படி இது டர்னிங் பண்ணிங்கனாலும் டேங்க்லேயும் அடிக்காது, ரெண்டாவது வைசர்லேயும் அடிக்காது. இது கீழே பார்த்தீங்கன்னா வைசருக்கு ஒரு புஷ் ஒன்று வச்சுருக்கோம். ஸ்கூட்டியோட ரோலர் புஷ்ஷு. அந்த புஷ்ஷு வந்து ஆக்டிவோட புஷ்ஷு வந்து 2 வச்சுருக்கோம். இந்த வைசரு இந்த சீல்டு வந்து ஹைட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம ஒர்க்ஷாப் வாங்க சூப்பர் பைக் சர்வீஸ் சென்டரு, சேலம் கருப்பூர். நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்திங்கன்னா மெய்யழகன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.